GST ரோட்ல இருந்து வெறும் ஒரு 1.5 கிலோமீட்டர்ல நம்ம குடுவாஞ்சேரியில இவ்ளோ பெரிய 3 BHK வீடு இந்த பட்ஜெட்லயா ரொம்ப கம்மிங்க பிரைஸ். கார் பார்க்கிங், கீழ மிக பெரிய ஹால், ஒரு நீட்டான சைஸ்ல இருக்க ஒரு கிச்சன், பக்கத்துல ஒரு பெட்ரூம், ஒரு காமன் பாத்ரூம், மேல 2 பெட்ரூம், 2 ரெஸ்ட் ரூம், ஒரு ரோட் ஃபேசிங் பால்கனி, மேல இதே சைஸ்க்கு ஒரு ஹாலும் இருக்கு. 1600 சதுரடி பில்டப் ஏரியா கொண்ட இந்த வீட்டோட விலை வெறும் 69 லட்சம் ரூபாய் தான். குடுவாஞ்சேரியில GST ரோட்ல இருந்து 1.5 கிலோமீட்டர்ல யாராலுமே 69 லட்சம் ரூபாய்க்கு ஒரு 3 BHK வீட்டை கொடுக்கவே முடியாது. ஏன்னா இந்த லொகேஷன்ல லேண்ட் அவ்வளோ காஸ்ட்லிங்க, செம்ம ரேட். இதே லொகேஷன்ல மத்த பில்டர்ஸ் எல்லாம் 78 லட்சம் 79 லட்சம் சொல்லும்போது இந்த வீட்டோட விலை அதை விட 10 லட்சம் ரூபாய்க்கு கம்மியா, ஆல்மோஸ்ட் வெறும் 69 லட்சம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த பில்டிங் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. உடனே ஸ்கிரீன்ல தெரியற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு இன்னைக்கே சைட் விசிட் வந்து பாருங்க. இப்பவே புக் பண்ணீங்கன்னா டைல்ஸ் அண்ட் பெயிண்டிங் எல்லாமே உங்க சாய்ஸ்க்கு போட்டு தருவாங்க. உடனே ஸ்கிரீன்ல தெரியற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு இன்னைக்கே சைட் விசிட் வந்து பாருங்க. இந்த ப்ராஜெக்ட்டோட ஃபுல் வீடியோ பார்க்கணும் கீழ ப்ளே பட்டன் டேப் பண்ணுங்க, ப்ளே ஆகும். இது போல நிறைய ப்ராப்பர்ட்டிஸ்க்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐகானை டேப் பண்ணுங்க.